யானைகள் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்ள குறைந்த அதிர்வெண் கொண்ட ரம்பிள்ஸ் அப்படிங்கிற இன்ஃப்ராசவுண்ட்ஸ் மூலம் நீண்ட தொலைவுல பயணிக்குற யானைகள் கூடவும் தங்களுக்குள்ள தகவல்கள் தொடர்பு கொள்றதுக்கு பயன்படுதுங்க. இந்த ஒலியானது 1 முதல் 20 ஹெர்ட்ஸ் வரையிலான குறைந்த அதிர்வெண் கொண்டது. இந்த யானைங்க இந்த இன்ஃப்ரா சவுண்ட தங்களோட குழுக்களை வழிநடத்துறதுக்கும் தங்கள் குழுவுல இருந்து பிரிந்து சென்ற யானைக்கன்றுகளை கண்டறியறதுக்கும் தங்களோட மற்ற ஆண் யானைகளுடனான போட்டியை தடுக்கிறதுக்கும் பயன்படுத்துதுங்க. இந்த ஒலியானது 20 ஹெர்ட்ஸுக்கும் குறைவா இருக்கிறதால மனுஷங்களால இந்த சத்தத்தை கேட்க முடியாது. சில சமயங்கள்ல அதிக அதிர்வெண் அதிர்வுகள் மூலமாவும் யானைகள் தொடர்பு கொள்கின்றன.